நம்ம எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்தே இந்த காதல் அப்படின்னு சொன்னாலே வந்து தாஜ்மஹால் தான் ஞாபகம் வரும். ஏன்னா காதலோட ஒரு அழியாத சின்னம் வந்து தாஜ்மஹால் தான். ஷாஜஹான் அவர்கள் அவரோட மனைவி மும்தாஜுக்காக வந்து அழகா கட்டின ஒரு கோட்டைன்னு சொல்லலாம். ராஜ்னீஷ் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தாஜ்மஹாலுக்கு கீழே வந்து 22 சீக்ரெட் ரூம்ஸ் இருக்குது. அந்த ரூம்ஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உள்ள வந்து பல ஐடல்ஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவனோட ஐடல்ஸ் இருக்கலாம், இல்ல தங்கம் இருக்கலாம், எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆனா அதை வந்து யாருமே எங்களுக்கு ஓபன் பண்ணி காட்ட மாட்டாங்க. சோ இந்த ஒரு விஷயத்தை உண்மையை வந்து மறைக்கிறதுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாரு. இப்போ கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்பா இது வந்து ஹிஸ்டோரியன்ஸ் என்ன சொல்றாங்களோ அதுதான் நாங்க நம்புவோம். நீங்க வந்து கான்ஸ்பைரசி தியரி எடுத்து வந்து வச்சுட்டு அங்க இருக்கிற எல்லாத்தையும் ஓபன் பண்ணி இதுக்கு கீழே சிவன் கோயில் தான் இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதையா தான் வந்து நாங்க பாக்குறோம். சோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்க இந்த ஹிஸ்டோரியன்ஸ் கிட்டே விட்டுறோம். நீங்க வந்து தேவையில்லாத இந்த மாதிரியான கேஸ்லாம் வந்து எடுத்துட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹார்ஷாவே சொல்லி இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க.